தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளிலே மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆசகவி அக்குபஞ்ச சென்டர் வாழ்க வளமுடன். இந்த கவியரங்கை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்த முன்னெடுப்பு எடுத்திருக்கின்ற நம்முடைய முனைவர் பாரதியார் உலக பொதுச் சேவை நிதியத்தினுடைய செயலாளர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் அவர்களுக்கும், பாரதியார் உலக பொதுச் சேவை நிதியத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய இந்த பள்ளியினுடைய தாளாளர் ஐயா மரியசூசை அவர்களுக்கும், இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை கலாதேவி அம்மா அவர்களுக்கும் மற்றும் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் நன்றி, வணக்கம். தலைமை கவியாக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். கவியரங்கிற்குள் செல்லலாம். ஆழிப்பெருங்கடலின் அலையோசையிலும் நீ, அன்றலர்ந்த மலர் இதழ்களின் மென்மையிலும் நீ, ஆழிப்பெருங்கடலின் அலையோசையிலும் நீ, அன்றலர்ந்த மலர் இதழ்களின் மென்மையிலும் நீ, வேழ பெருங்கூட்டத்தின் ஒளிகளிலும் நீ, வண்டோட கேட்கின்ற ரீங்காரத்திலும் நீ, வேழ பெருங்கூட்டத்தின் ஒளிகளிலும் நீ, வண்டோட கேட்கின்ற ரீங்காரத்திலும் நீ, கூழென குமுறுகின்ற எரிமலையின் குளம்போசையும் நீ, கூடிக்கலையும் கருமேக கூட்டங்களின் இடியோசையும் நீ, கூடிக்கலையும் கருமேக கூட்டங்களின் இடியோசையும் நீ, தாழ விழுகின்ற பேரருவி பேரிரைச்சலும் நீ, தாகம் தணிக்கின்ற நீரோடை தரும் சிறு இசையும் நீ, ஒளிகளின் முதன்மையே ஒல்கா புகழ் தமிழே வணங்குகிறேன் உன்னை. ஓடி ஓடி களைத்து போன மனிதர்களுக்கு, ஓடி ஓடி களைத்து போன மனிதர்களுக்கு கூடி பேசி மகிழ ஒரு பண்டிகை வேண்டாமா? வீடு தேடி சென்று வாழ வைத்த தெய்வங்களை, வீடு தேடி சென்று வாழ வைத்த தெய்வங்களை வணங்கி நிற்க ஒரு பண்டிகை வேண்டாமா? நாளும் நம்மோடு இணைந்து நின்று உழைக்கின்ற, நாளும் நம்மோடு இணைந்து நின்று உழைக்கின்ற ஆவினங்கள் போற்றி நிற்க ஒரு பண்டிகை வேண்டாமா? வாழும் இல்லத்தை, வாழும் இல்லத்தை வண்ணமிட்டு வாசல் கோலமிட்டு, வாழும் இல்லத்தை வண்ணமிட்டு வாசல் கோலமிட்டு பொலிவோடு பார்த்து மகிழ ஒரு பண்டிகை வேண்டாமா? மனதுக்கு பிடித்தவர்களை எல்லாம், மனதுக்கு பிடித்தவர்களுக்கெல்லாம் மறைந்து அழைத்து பரிசளித்து, மறைந்து அழைத்து பரிசளித்து பாசத்தை கொண்டாட ஒரு பண்டிகை வேண்டாமா? உதிக்கின்ற சூரியனை உயர கைதூக்கி வணங்கி நின்று, உதிக்கின்ற உதய சூரியனை உயர கைதூக்கி வணங்கி நின்று வாழ்விற்கு நன்றி சொல்ல ஒரு பண்டிகை வேண்டாமா? பேசுகின்ற தமிழுக்கு, நாம் பேசுகின்ற தமிழுக்கு புகழ் சிறக்க பாட்டெழுதி பெருமை கொள்ள ஒரு பண்டிகை வேண்டாமா? அனைத்திற்கும் பதிலாக, அனைத்திற்கும் பதிலாக ஆதிமொழி தமிழ் பேசி அறிவுடனும் அழகுடனும், ஆதிமொழி தமிழ் பேசி அறிவுடனும் அழகுடனும் அகிலத்தில் உயர்ந்து நிற்கும் செறிவான தமிழன் கண்ட சிறப்பான பண்டிகை நம் சீர்மிகு பொங்கல் என்றோ. செறிவான தமிழன் கண்ட சிறப்பான பண்டிகை நம் சீர்மிகு பொங்கல் என்றோ. தலைமுறைகள் கடந்து, தலைமுறைகள் கடந்து நாமும் தமிழோடு கொண்டாடுவோம். தலைமுறைகள் கடந்து நாமும் தமிழோடு கொண்டாடுவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பால் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி கவியரங்கத்திற்கு நல்ல நன்றியை தெரிவித்து தொடங்குகின்றேன். ஒருங்கிணைப்பாளர் அன்பு நண்பர் கோ கணபதி சுப்பிரமணியம், எங்கள் பட்டிமன்ற பாவலர் தலைவர் பாப்பா குடியாரை வணக்கம் தெரிவித்து தொடங்குகின்றேன். பாப்பா குடியார் பெயர் கேட்டால் பாப்பா கூட கவிதை படிக்கும், பசும்பொன் தேவர் கல்லூரி பேராசிரியர் படிப்பதில் அதிசயம் என்ன என்று சொல்லி தொடங்குகின்றேன். பால் பொங்கட்டும்.
அன்றாடம் அடுப்பில் பால் பொங்கினால் குறை கண்டு சண்டையிடுவோம். தை அன்று பொங்கல் அடுப்பில் பால் பொங்கினால் குளவையிட்டு கூத்தாடுவோம். பரணிபாயும் தரணி எங்கும் தமிழ் பால் பொங்கட்டும். ஊருணி நிறைந்து கழனிகள் விளைந்து பயிர்களெல்லாம் செழித்தோங்கட்டும். பழைய சோறு ஈராங்கம் உண்டு உழவன் உழுகிறான். தளைய தளைய சேலை கட்டி தலைவி கஞ்சி கொண்டு தருகிறாள். ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை காணென்று அன்று பாரதி பாடினான் சமத்துவம். ஆணும் பெண்ணும் பகிர்ந்து வேலை செய்யும் சமத்துவமுனே விவசாயம். நதிநீர் நிலைகளை நாடெங்கும் இணைக்க வேண்டும். அதனை வீதி எங்கும் தமிழன் குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். போதி மரங்கள் ஞானம் தரும் என்று அன்று சொல்லி வைத்தார். சாதி மதங்கள் பேதம் நீங்கவென்று இன்று நாம் சொல்லி அடிப்போம். பால் வீதியாம் வானமெங்கும் குளுமை நிறையட்டும். பாரினில் புதிய விண்மீன்கள் ஒளி வீசி திகழட்டும். கார்மேகங்கள் நாம் கவிதை பாடியே முரசு கொட்டுவோம். ஊரூடி தேரெழுத்து வானை எட்டுவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழே, உன்னை வணங்குகிறேன். நீ தந்த தமிழால் கவிதையை பாட ஆசைப்படுகிறேன். பொங்கட்டும் பொங்கல், பொங்கட்டும் பொங்கல். தைமகளை வரவேற்க ஒவ்வொரு வீடும் தவம் இருக்கிறது. எங்கள் தைமகளை வரவேற்க ஒவ்வொரு வீடும் தவம் இருக்கிறது. எல்லார் வீடுகளையும் விட ஏழையின் வீடே ஏகப்பட்ட எதிர்பார்ப்புடன் வரவேற்கிறது. எல்லா வீடுகளையும் விட ஏழையின் வீடே ஏகப்பட்ட எதிர்பார்ப்புடன் தயாராகிறது தைமகளை வரவேற்க. கண்ணுப்பிள்ளை வேப்பிள்ளை மாவிலை கொத்தாக கட்டி வீட்டின் முன்னத்திலும் விளைநிலத்திலும் கட்டி வைப்பர். முற்றிய நெற்கெதிரை கோவிலின் முன்னத்தில் கட்டி வைப்பர். இப்படித்தான் தைமகளை ஏழை வீட்டில் வரவேற்க காத்திருப்பர். மண்ணால் சுவரெழுப்பி மாளிகையாக ஓலை குடிசை மேய்ந்து குடிசை சுவர்களுக்கு வெள்ளை அடிக்கப்பட்டிருக்கும். சுவர்கள் அன்றுதான் வெள்ளை அடிக்கப்பட்டு வேஷ்டி கட்டியிருக்கும். சுவர்கள் வெள்ளை அடிக்கப்பட்டு வேஷ்டி கட்டியிருக்கும். சாணத்தால் மெழுகிய தரை அன்று சந்தன வாசம் வரும். அன்று சந்தன வாசமிடும். கோலமிட்டு விளக்கேற்றி தைமகளை கும்பிட்டு வரவேற்க புது பானையில் புத்தரிசி பொங்கலிட்டு கதிரவனை கையெடுத்து கும்பிடுவர். புத்தாடை வீட்டில் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. புத்தாடை ஏழை வீட்டில் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஈராடையில் ஓராடை இளம் சிறுவர்களுக்கு கிடைக்கலாம். அழுக்கு வேட்டியைத்தான் அப்பா துவைத்து அணிந்து கொள்வார். என் அப்பா துவைத்து அணிந்து கொள்ளுவார். ஏழைகளின் வீட்டில் எல்லோருக்கும் புத்தாடை கிடைப்பதில்லை. குளம் வெட்டி நீர் பெருக்கி நிலத்தையெல்லாம் பசுமையாக்கி நிலமெல்லாம் பசுமையாக பூமியில் நித்தமழை பொழிய செய்ய கதிரவனை வரவேற்க கரம் தட்டி வரவேற்போம். பொங்கலிட்டு பூரிப்படைவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வாழ்க. முக்கிய உலகின் முடிசுடா மன்னனே, புரவரனே, எங்களின் கவியரங்க தலைமையே, உனக்கு முதல் வணக்கம். சாலை விளம்பரத்தில் சார்ந்துள்ள கோயில்களில் மாலை திரைப்படத்தில் மாமன்றின் ஆலைகளில் செந்தமிழை நீக்க செருக்குற்றோர் வீழ்ந்திடவே முந்தி எழுகவே இப்பொங்கல் திருநாளில் சாலை விளம்பரத்தில் சார்ந்துள்ள கோயில்களில் மாலை திரைப்படத்தில் மாமன்ற ஆலைகளில் செந்தமிழை
நீக்கச் செறிக்குற்றோர் வீழ்ந்திடவே முந்தி எழுகவே இப்பொங்கல் திருநாளில் பொங்கல் திருநாள். பொங்கல் செழிக்கட்டும், புத்தமுது உண்டிடுவோம், எங்கும் தமிழ் தழைக்க நாமும் நாளுழைப்போம், தங்கட்டும் இன்பம் கழக ஆட்சி என்றும் தொடரட்டும், நன்மை விளையட்டும் நாளும் பொங்கலோ பொங்கல். தைமகளே, மூத்த தமிழ் மகளே, உனை வணங்கும் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பொதுவாக கூடியிருப்போர் அனைவரும் கேட்பதில்லை, கேட்கக்கூடிய அனைவரும் கூடியிருப்பதில்லை. இங்கே கூடியிருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அவையோர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வரவேற்புகள். தமிழ், அவள் தை மாதம் பிறக்கிறாள், அவள் பாதம் பாதாளம் வரை தடம் பதிக்கும், அவள் சிகையோ விண்வெளி வரை நீண்டிருக்கும், மேகங்கள் கவரி வீச, கடல் அலைகள் தாளம் இசைக்க, புவனம் முழுக்க புனித ஆட்சி செய்பவள். பூமகள் பொங்கி வருகிறாள் புதுப்பானையில் புத்தரிசி பாலில், கரும்பும் மஞ்சளும் அவள் கரங்களில், கனிகளும் கிழங்குகளும் அவள் கண்களில். அவள் மங்கள மாதரசி, மாண்புடை பேரரசி, அகிலத்து மாந்தர்களின் மன எண்ணங்களை எல்லாம் ஒளியாக்கி பின் கோத்து வார்த்தையாக்கி அழகுபடுத்தி தந்தவளும் அவளே, அவர்களுக்கெல்லாம் தன்னிகரற்ற தலைவியும் அவளே. மார்கழி கழிந்ததும் அவள் ஊர் கூடி கழிக்கும் வண்ணம் உலகெங்கும் மகிழ்ச்சி நிறைக்கும்படி பாங்காய் பவனி வரும் பெரும் தேவி அவள். இதோ உதித்திருக்கிறாள் எம் தை மகள், இதோ உதித்திருக்கிறாள் எம் தை மகள். அவள் உங்களுக்கும் எங்களுக்கும் அருமை தலைமைக்கும் கூடியிருக்கும் அவையோருக்கும் பார்வையாளர்களுக்கும் உட்பட இங்கே பார்க்காத பலருக்கும் கேட்காத யாவருக்கும் கூட உயர்வை தருவாள் என்றும் உவப்பை தருவாள். பொங்கலோ பொங்கல் என்று புகழ் பாடி மகிழ்ந்திடுவோம், அக்கம் பக்கம் இணைந்து அகம் நிறைய வாழ்ந்திடுவோம். இனிவரும் நாட்கள் யாவும் நன்னாளாக நாம் மகிழும் பொன்னாளாக நிறைந்திருக்கும். அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க. மண்மணக்கும் மரபில் நாட்டார் தெய்வம் அருள் நிற்க, நிலமும் மனமும் செழிக்க பொங்கலோ பொங்கட்டும். மாடசாமி முன் தீபம், குலதெய்வ நம்பிக்கை, குடும்பம் கூடி மகிழட்டும். உழவன் வேர்வைக்கு நன்றி பொங்கட்டும், உழவனது வேர்வைக்கு நன்றி பொங்கட்டும். உழைப்பின் வெற்றியை தைமகளின் பிறப்பாக மலரட்டும், உழைப்பின் வெற்றியை தைமகளின் பிறப்பாக வளரட்டும். ஆதவனே, ஆதவனே, உழைப்பை உயிராக்கிய உன் ஒளிக்கு நன்றி. ஆதவனே, உழைப்பை உயிராக்கிய உன் ஒளிக்கு நன்றி. உழைப்புக்கு உரிமை தந்த உன் வெப்பமே, உழைப்புக்கு உரிமை தந்த உன் வெப்பமே எங்கள் வெற்றி. பிறப்பிற்கு எல்லா உயிருக்கும் என வள்ளுவன் பொங்கட்டும். கலைஞர் விதைத்த சமூக சிந்தனை மலரட்டும். சாதி சாயட்டும், சுவர்கட்டிய சிந்தனைகள் எல்லாம் சரியட்டும். பாகுபாடு கரையட்டும், பகுத்தறிவு தீயாய் புத்தி பெருகட்டும். தமிழரின் திருநாள் தலைத்தோங்கட்டும், தமிழ் புத்தாண்டு என்ற புதிய நம்பிக்கை பிறக்கட்டும். உழைத்த கரங்களின் கனவுகள் செழிக்கட்டும். உணர்வாய் உறவாய் உன்னத வாழ்வாய் மலரட்டும். சிறுதெய்வ வழிபாடு எங்கள் வேர், சிறுதெய்வ வழிபாடு எங்கள் வேர். அந்த வேரில் பூத்த திருவிழாதான் தை திருநாள், அந்த வேரில் பூத்த திருவிழாவுதான் தை திருநாள். கலைஞர் வழியில் நம் முதல்வர், கலைஞர் வழியில் நம் முதல்வர், அவர் தந்த பொங்கல் பரிசில் பொங்கலோ பொங்கல் என பொங்கட்டும். எல்லோர் வீட்டிலும் பொங்கலோ பொங்கல், பால் பொங்கட்டும். நன்றி, வணக்கம். பொதிகை தோன்றிய முனியின் அருவி மொழியை அள்ளிப் பருகிட உறுதியேற்று வந்தவர்களை அம்மொழி கொண்டே அரவணைக்கிறேன். செம்மொழி தந்தே அகம் தொழுகிறேன். ஊரணி தமிழாம் உலகோர் பருகிட உயர்மொழி கண்ட முத்துவேலர் மகன் முன்படை வீரனாம் தாமிரபரணி கரை தலைத்த தமிழ்வேல் பாப்பா குடியார் பாகுடிக்க வந்த வண்டுகளில் நானும் ஒருவன் இந்த ஜோசப் தோட்டத்தில்.
பற்று நிறை பாப்பா குடியாரை ஊற்று நீராய் பருகிடும் காணப்பறவை நான் காலடி பணிந்து கவி படிக்கிறேன். ஆனவரையில் அத்துணை சிந்தைகளிலும் எந்தன் தமிழ் நிறைக்கிறேன். புத்தாடை கட்டிய புறவாசல் சுவருக்கு புதிதாய் பிறந்தது சந்தோஷம். அடுக்களை சுவற்றுக்கு அத்தனை ஆனந்தமாம் அகன்றன அப்பிய மக்குகள் என. தலை பொங்க படிக்கு தாளையத்து பெரியாத்தா தந்த வெங்கல பானைக்கும் இப்போதுதான் தலை குளியல். ரயிலடி ஓரத்தில் ராமசாமியோடு காலார நடந்து கைப்பிடி அளவு கண்ணு பிள்ளை செடி பிடுங்கி கதவுக்கு மேலே கட்டிய தோரணம் கட்டியம் சொல்லும் தைமகள் வரவை. காளி தோட்டத்தில் காயாத மஞ்சக்கொலை கையால் பிடுங்கி வயல் ஓடை தண்ணியில ஒட்டிய மண்கழுவி உதறிய உடனேயே பச்சை மஞ்சள் வாசம் பொங்கப்பானை வரைக்கும் வீசும். பண்ணி வந்து கலைக்காம 10 அடி குழியில மூடி வச்ச பனங்கொட்டை கிழங்கு வச்ச பருவத்தில் முருகமாமா கிளச்செடுக்க மஞ்சளும் உப்புமா மணக்க மணக்க நல்லா வேக வச்சு நல்லம்மா ஆச்சு நான் சுவைக்க தந்ததை நார் உரித்த நினைப்பெல்லாம் நல்லா தான் வந்து போகுது. மூக்காண்டி அண்ணனோட முரட்டு கொம்பு எருமை தட்டில் கரண்டிய தட்டுன உடனேயே சட்டுன்னு பாயிறப்போ கிட்டு மாப்பிள்ளைக்கு தான் கிட்டும் அந்த பச்சை துண்டும் 10 ரூபா பணங்காசும். அச்சு வெள்ள பொங்கல் வாச நடையில் பொங்கி வலிகையில் அச்சு வெள்ள பொங்கல் வாசல் நடையில் பொங்கி வலிகையில் மச்சு வீட்டு மாலதிய கரும்பு கடிச்சுக்கிட்டே ஆண்டியத்தான் பார்த்து சிரித்த பழைய ஞாபகமெல்லாம் போகியோடு பொசுங்கி போகாமல் இன்னும் இருக்குதில்ல. பொங்கல் வந்துட்டாலே டவுசரு பயல்கள் எல்லாம் பெரிய மனுஷன் வேஷம் போட தாத்தா நேரியல் தான். என் இடுப்புக்கும் பட்டு வேட்டி 8ஆம் கிளாஸு படிக்கையில் எங்கள் தாத்தா நேரியல் தான். கல்லு தோசை சுட்டு திட்டிக்கிட்டே எங்காத்தா தட்டில் அடுக்கையில் அடுப்பில் கொதிக்கும் பொங்க கறி திங்கிறதுக்கு பொத்துக்கிட்டு வரும் ஆசை. கல்லு தோசை சுட்டு திட்டிக்கிட்டே எங்காத்தா தட்டில் அடுக்கையில் அடுப்பில் கொதிக்கும் பொங்க கறி திங்கிறதுக்கு பொத்துக்கிட்டு வரும் ஆசை. உதய சூரியனை வேண்டிக்கிட்டு மரிய சூசை ஐயா பள்ளியில் பொங்கல் தந்த சுவையெல்லாம் சொல்லிப்புட்டேன் அவ்வளவுதான். வாஞ்சை கொண்ட மனங்களின் வண்ணங்கள் எண்ணங்களாக எழிலுற வரும் தைத்திருநாளில் அன்பால் பொங்கட்டும் பண்பால் பொங்கட்டும் திருக்குறளின் முப்பால் பொங்கட்டும் தமிழ் பால் பொங்கட்டும் பால் பொங்கட்டும் பால் பொங்கட்டும். நன்றி, வணக்கம். வீட்டிற்கும் இளமை கவியருக்கு என் பணிவான வணக்கங்கள். பொங்கல் நாள் செங்கதிரோன் சிறப்புரைக்கும் செந்தமிழின் நன்னாள். மங்களங்கள் பொங்கி வரும் மகிழ்வான பொன்னாள். நங்கையவள் பொங்கல் மகள் நடமாடும் இடம் 4. இங்கு அதனை எடுத்துரைக்க விரும்பும் என் உளப்பாங்கு. வேண்டாத குப்பைகளை வீதியோரும் சேர்த்துவிட்டு மாண்டுவிடு தீயினிலே என்றவற்றை எரிப்பது போல் போக்கிடவே தீய எண்ணம் பொசுக்கிய பின் நெஞ்சத்தில் ஆக்கிடவே தூய்மைதனை அதுதான் போகி விழா. தீயவற்றை போக்குவதால் கெடுதலான சிந்தனைகள் தீயவற்றை போக்குவதால் போக்கி பண்டிகை பொங்கல் மகள் ஆடும் முதல் இடம். இனி கரும்பு வாழை கைகுலுக்க மஞ்சள் இஞ்சி கொஞ்சி வர அரும்பு மலர் தேர்ந்தெளிக்க அச்சு வெள்ளம் மணங்கமழ புதுப்பானை புத்தரிசி பொலிவுடனே பொங்கி வர துன்பங்கள் மறைந்து நிதம் இன்பங்கள் இனிப்பாக தலைநடையாய் தவழ்ந்து வந்து பரிதிக்கு நன்றி கூறி தைமகள் வந்திடுவாள் அத்தைமகள் வந்திடுவாள் ஆனந்த நடம் ஆடிடுவாள் அன்பு மலர் சூடிடுவாள். இது பொங்கல் மகள் ஆடிடும் 2ஆம் இடம். இனி வீட்டுக்கு செல்வமாக விளங்கும் பேரு மாட்டுக்கு ஈடாக மற்றுண்டோ கூறு. மாடு என்றால் செல்வந்தானே. உழைப்பின் உயர்வை உணர்த்தும் அதற்கு உரைக்கும் நன்றியாய் அமையும் திருநாள். வீரமுள்ள தமிழருக்கு விளையாட்டு களமாக மார்தட்டி வருகின்ற மஞ்சு விரட்டு பெருநாள். சொல்லி அடிக்கும் காளையை அடக்க ஜல்லிக்கட்டு களமமைக்கும் சந்தோஷ பொங்கல். பொங்கல் மகள் ஆடும் 3ஆம் இடம். நல்லோரை காண்பதும் நன்றே நலமிக்க நல்லோர் சொல் கேட்பதும் நன்றே ஒளவை மொழி. ஆண்டோரை கண்டு அவராசி பெற்று சான்றோராய் வாழ்கவென வாழ்த்தும் நன்னாள். கடவுளுக்கு அமுதளித்து காகத்துக்கும் இரையிட்டு
உடன்வாழும் உற்றாருடன் உண்டு மகிழும் காணும் பொங்கல். இது பொங்கல் மகள் ஆடும் 4ஆம் இடம். கூடி வாழும் பண்புதனை கூறுகின்ற பொங்கல், நாடி வரும் நலயாவும் நாடடைய செய்யும் பொங்கல். பொங்கல் இந்த பொங்கல் புது வருட பொங்கல், மங்களங்கள் பொங்க மனையில் இடும் பொங்கல். பானையிலே பொங்கி பால்வடியும் வேளை, வானமென குழவை வழங்கி வாழ்த்துக்களை சொல்வோம். பானையிலே பொங்கி பால்வடியும் வேளை, வானமென குறவை வழங்கி வாழ்த்துக்களை சொல்வோம். இந்த பொங்கல் இயற்கை அதன் சினத்திற்கு இனி பலிகள் வேண்டாமென்று வேண்டாமென்று இறைவனுக்கு வேண்டுகோளை விடுக்கும் பொங்கல். மண்ணில் என்றும் மனிதநேயம் மதித்து போற்ற மனமாற சபதமேற்கும் மகிழ்ச்சி பொங்கல். ஓதுமுறை வள்ளுவர் உணர்த்தும் பொங்கல், ஜாதிமதி பேதமில்லா சமத்துவ பொங்கல். பொங்குக பொங்கல், பொங்குக மகிழ்ச்சி. நன்றி. ஆடியில விதைச்ச பயிறு கம்பீரமா விளைஞ்ச நெல்லு, அறுவடைக்கு நிற்குது பாரு, தையிலே ஜொலிக்குது பாரு. புத்தரிசி வந்தாச்சு, செங்கரும்பு வாங்கியாச்சு, மஞ்சளும் வந்தாச்சு, மண்பானை வாங்கியாச்சு. வாழை இலை விரிச்சாச்சு, காய்களும் வச்சாச்சு, கிழங்குகளும் படைச்சாச்சு, கனிகளும் அடுக்கியாச்சு. மாக்கோலம் போட்டாச்சு, மாவிளைகள் பறிச்சாச்சு, தோரணங்கள் கட்டியாச்சு, புத்தாடை உடுத்தியாச்சு. உத்து உத்து பார்த்தாச்சு, உருகி அழைச்சாச்சு. சூரியனே வந்துவிடு, எங்க நன்றியை ஏற்றுக்கொள்ளு. உழைப்பாளி வர்க்கம் நாங்கள் ஒன்றாக நின்னாச்சு. சூரியனும் வந்தாச்சு, அருள்வாக்கு தந்தாச்சு. இது நகரத்து பொங்கல் இல்லை, கிராமத்து பொங்கல் தாங்க. நகரத்து பொங்கல் எல்லாம் குக்கர் விசிலடிக்க, குதூகலம் தொலைந்திருக்க வீட்டில் இருந்தபடி. கிராமத்து பொங்கல் எல்லாம் மக்கள் ஒன்று கூடி கொலவ சத்தமிட்டபடி, ஊரே மகிழ்ந்தபடி. நாகரீகம் என்ற பெயரில் பண்பாடு மறந்துட்டோம், அவசர உலகத்தில் பண்பாட துறந்துட்டோம். நாகரீகம் என்ற பெயரில் பண்பாடு மறந்துட்டோம், அவசர உலகத்தில் பண்பாட துறந்துட்டோம். இனி பண்பாட்டு பொங்கல் எல்லாம் பால் வெள்ள இனிப்பு போல நாளும் பொங்கட்டும் மகிழ்ச்சி தங்கட்டும். பண்பாடு சூழ்ந்திடவே பனையோலை எரிந்திடவே பாலும் பொங்கிடவே தித்திப்பாய் பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. கவியரங்கம் நடத்துகின்ற இவ்விடத்தில் எனக்கும் வாய்ப்பளித்த உங்களுக்கு முதல் வணக்கம். உள்ளம் மகிழ்ந்து ஒன்று சேர்ந்து இல்லம் நிறைந்து கொண்டாடும் பண்டிகைகள் எத்தனையோ கொண்டாடி மகிழ்ந்தாலும், இல்லம் முழுக்க தூய்மையாக வண்ண கலரில் புதுமையாக மாற்றுகின்ற பண்டிகை நம் தமிழர் பொங்கல் பண்டிகை. புத்தாடை தானணிந்து புதுப்பொங்கல் பானையிலே பொங்கல் வைத்து பால் பொங்குகின்ற வேளையிலே, கோடி நின்று குலவையிட்டு கை நிறைய அரிசி எடுத்து பால் பொங்கி வருகின்ற பானையிலே போடும்போது, இறைவனை நினைத்து ஒரு கணம் நலம் வேண்டிக் கொள்ளும் நம் மனம். நடந்ததை மறந்து நல்லவை நடந்திட மனமுற வேண்டிடும் அற்புத பண்டிகை பொங்கல் பண்டிகை, நம் திருநாள் பொங்கல் பண்டிகை. நன்றி, வணக்கம். அல்லென்றால் அதன் பொருள் இரவாகும், பகலவன்தான் பொங்கலுக்கு உறவாகும். பொங்கல் என்றால் அது ஒரு தொழிலாகும், திங்களது மாதமென்றால் தையாகும். திங்களோ திங்களென்றால் தை திங்கள், பொங்கலோ பொங்கல் என்றால் பெரும் பொங்கல். போகி என்றால் அதன் பொருள் தீயாகும், புகையினிலே மாய்வது நம் தீமையாகும். திங்களைத்தான் பழிக்கின்ற இரவுண்டோ, பொங்கலின்றி தமிழுக்கு வாழ்வுண்டோ. திங்களது உள்ளவரை இரவிருக்கும், பொங்கலோடு தமிழென்ற உறவிருக்கும். கனவுகளும் நமக்காக விழித்திருக்கும், என்றென்றும் நம் தமிழ்மொழியே செழித்திருக்கும். தரணியெங்கும் வளம் தலைக்கட்டும், களனியெங்கும் நெல்மணிகள் நிறையட்டும். உள்ளமெங்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும்,
தையும் பிறந்தாச்சு, வழியும் பிறந்தாச்சு. பொங்கட்டும் புதுப்பானையில் பொங்கல், இனிக்கட்டும் புது கரும்போடு நம் வாழ்க்கை. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதற்காக நிழல் இலக்கிய தளத்தினுடைய நிர்வாக இயக்குனர் கவிஞர் பிரபு அவர்களை அன்போடு அழைக்கிறேன். பொங்குது. தமிழர் பண்பாடு உலகறியும், தமிழர் பண்பாடு உலகறியும், உன்னதம் உத்தமம் உயிரிய தமிழகம் தெக்கணமும் சிறந்தது, திராவிடமும் மிகுந்தது, அது தரும் வல்லமை உயிரியது. பண்பாடு குறித்து பல விளக்கம் கண்டது. திருத்திய ஒழுக்கம் என்றும் திருந்திய வாழ்க்கை வரைமுறை நாகரிகமானது. ஒழுக்கம் உயர்ந்த மேன்மை தரும், நாகரிகம் என்பது வந்தது. ஒழுக்கம் உயர்ந்த மேன்மை தரும், நாகரிகம் என்பது வந்தது. வந்தது வந்தது தைப்பொங்கல், வந்தது வந்தது தைப்பொங்கல். புதுநாத்து புதுகாத்து சொல்லும், புதுநாத்து புதுகாத்து சொல்லும், தமிழர்கள் பண்பாடும் கவிபாடும், தமிழர்கள் பண்பாடும் கவிபாடும். தரிமேவும் போக்கில் தரிமேவும் போகத்தில் விளையும், நற்றமிழும் நற்பவியும் சொற்சிலம்பாடும். கற்றுத்தேர்ந்த கலைநயத்தில் அலைகளாடும், சமுத்திரத்தில் மூழ்கி முத்தெடுப்போம். நல்ல தமிழ் பேசுவோம் மாநிலம் பயனுற, நல்ல தமிழ் பேசுவோம் மாநிலம் பயனுற. தமிழ் மேன்மையுற தமிழ் மாநிலம், மாநிலம் மேன்மையுறும் என்றே ஆகட்டும், எல்லாம் சிறக்கட்டும். தமிழர் மரபும் பண்பாடும். காலமாற்றம் வரும் வேளை தன்னை மேம்படுத்திக் கொள்வது நல்லதா தவறானதா என்று அறியவில்லை. அகக்கூறு புறக்கூறு எதுவானாலும் நன்மை தரும், கூறட்டும் தமிழர் பண்பாடும் மரபும். தீய சக்திகள் யாரென்று அறிவோம், போகியில் போட்டு கொளுத்துவோம். தீய சக்திகள் யாரென்று அறிவோம், போகியில் போட்டு கொளுத்துவோம். புது பொங்கல் நாளில் தூய தமிழ் பேசி இறை நேயம் யாசி, மனிதநேயம் யாசி. இறை நேயம் யாசி, மனிதநேயம் யோசி. பிற மொழிகளும் வாசி, எல்லோரையும் தோழமையுடன் நேசி. காணும் பொங்கலில் கலந்து கூடி விளையாடு, அன்பும் மரணும் உண்டிங்கு அகிலமும் ஆளும். அகிம்சையை போதித்த மகாத்மா காந்தி வாழ்ந்த தேசம் இது. தேசமெங்கும் சூழும் கொடிய மத நோய்களை களைந்து மனித நேயத்திற்கு புத்துயிர் கொடுப்போம். எல்லோருக்கும் எல்லாமும் என்றே வாழ்வோம். இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துகள். நன்றி. செலிய அன்போடு சேசா பிரபு. தமிழர் பண்பாடு உலக அறியக்கூடிய ஒரு உன்னதம். வந்தது வந்தது தைப்பொங்கல், புது காத்து புது நாத்து நடமாடும். தீய சக்தி, உண்மையான தீய சக்தி யாரென்று அறிவோம். எல்லாரும் சிறக்கட்டும், எல்லோரும் நலமாகட்டும் என்று கூறி நன்றி கவிஞரே. தொடர்ந்து நம்முடைய கவிதை படிப்பதற்காக கல்லூரி மாணவி, சேவியர் கல்லூரி மாணவி செல்வி மீரா ஹரிணி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். மரியாதை, இயற்கைக்கு நன்றி, மனிதநேயத்திற்கு அடையாளம். அந்த உயர்ந்த உணவின் திருநாள்தான் நம் பொங்கல் திருநாள். மாக்கோளம் பல இட்டு பனவோலை வெட்டி வைத்து கணுக்கரும்புகள் தோகையுடன் நிமிர்ந்து நின்று மஞ்சள் மங்களம் பாட பனங்கிழங்கு படைத்திருக்க, மண்ணடுப்பு கட்டிகள் காவி பூசி புத்தரிசி வாங்கி வர, காய்கறிகள் படைகள் சூழ பனைவெல்லம் இடித்திருக்க, ஏலம் முந்திரி சீழ்த்திருக்க, நெய்யோ நெகிழ்ந்திருக்க, கதிரவன் இதை பார்த்திருக்க, குளவியில் குதூகலிக்க, மகிழ்ச்சியில் பொங்கி வழிகிறது மனதில் சர்க்கரை பொங்கலாய் தைப்பொங்கல். பசுவினை குளிப்பாட்டி கொம்பு சீவி திலகமிட்டு போற்றி பாடி மாலையிட்டு வணங்கிடும் போதே மனதிலே கிராமத்து நினைவுகள் அசை போடுகிறது மாட்டுப்பொங்கல். உறவு சூழ, நட்பு சூழ, உற்றார் சூழ, ஊர் சூழ, உள்ளம் மகிழ, நதிக்கரைகளுக்கும் கோவில்களுக்கும் படையெடுத்து மனம் நல்லுள்ளங்களை காணும் பொங்கலில் எப்பவும் இப்படித்தானே ஆண்டாண்டாய் பொங்குகிறது இந்த பொங்கல். ஒரு மாறுதலுக்காக நேர்மையின்மையை எதிர்த்தும் சுய ஒழுக்கையின்மையினை சாடியும் சமத்துவம் மலரவும் ஒற்றுமை பெருகவும் விவசாயம் காக்கவும் இயற்கையை வளர்க்கவும் நல்மழை பொழியவும் அநீதிகள் அழிய அறப்புகை சூழ் பொங்கட்டும் பொங்கல். பல நல்ல மாற்றங்களுக்காக பொங்கட்டும் நம் பொங்கல். மேலும் பொங்கல் திருநாள் வந்தது இன்று, புது கனவுகள் மலர்ந்தது இன்று. விவசாயி உழைப்பு போற்ற, வயல்கள் பொன்னிறம் கொள்ள, சூரியன் அருள் பொழிய, பசுமை பூசி சில்க, ஒற்றுமையாய் மனம் பெருக. என் இனிய அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். காய்கறிகள் படை சூழ பனை வெல்லம் இனித்திருக்க, மனதில் உற்சாக சர்க்கரை பொங்கல். சமத்துவம் மலரட்டும்,
ஒற்றுமை ஓங்கட்டும், விவசாயம் செழிக்கட்டும். நன்றி ஹரிணி அவர்களே. நல்ல பணிகளிலே நாளும் மனதை செலுத்தி கொண்டு வருபவர் அன்பிற்குரிய ஹரிஹர ராம சுதாகர் அவர்கள் பொங்கல் கவிதை படைக்க வருகிறார். அன்று வரப்பிலே நடந்து வயக்காட்டிலே உழுது விவசாயம் செய்து அறுவடை செய்து அதை நெல்லாகி பொங்கலிட்டு வழிபட்டு மகிழ்ச்சி அடைந்தோம் அன்று. ஆனால் இன்று கடைக்கு சென்று கம்ப்யூட்டரில் பில் போட்டு கவரிலே கொண்டு சென்று பொங்கலிட்டு இன்று பொங்கலாக கொண்டாடுகின்றோம். இதெல்லாம் நீக்க வேண்டும் என்றே எங்களையும் உருவாக்கி இந்த இடத்திலே சிறந்த கவிதையை உருவாக்கி வழிகாட்டி சிறப்பு செய்த எங்கள் அருமை ஐயா அவருடைய மத்தியிலே இந்த பொங்கலை நாங்கள் அறியாமை இருள் அகற்றி அறிவென்னும் சுடரை ஏற்றி செறிந்த நற்பண்புடனே சிந்தனைகள் ஒன்றிடவே வறுமைகள் பறந்து ஓட சிறுமைகள் நலிந்து வாட பெருமைகள் பறந்து கூடட்டும் பேரின்ப பொங்கலது பொங்கலோ பொங்கல் என்று போற்றி பாடுவோம். அல்லல்கள் அஞ்சி நீங்க அன்பொழி ஆற்றல் வீச எல்லையில்லா இன்பம் தேங்க ஏற்றபடி நமது வாழ்வு பொங்க நல்மணி வியர்வை தரையில் சிந்துவதற்கும் நச்சமில் உழவர் வீட்டில் முல்லையாய் முறுவலாய் பூத்துவித்த புது பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று போற்றி பாடுவோம். நன்றி, வணக்கம். கவிஞர் முத்துசாமி அவர்கள் உங்கள் முன். அனைவருக்கும் வணக்கம். சமத்துவ பொங்கல் 2026 கவிதை வாசிப்பு. தை மாதம் பிறந்தாச்சு, தை பொங்கலும் வந்தாச்சு, வெள்ளையும் அடித்தாச்சு, வீட்டு சூழலும் மாறியாச்சு, மனதில் மகிழ்ச்சியும் பொங்கியாச்சு, மனதின் வெறுமையும் போயாச்சு, போகியும் வந்தாச்சு, பழையன கழிந்து புதியன புகுந்தாச்சு, சாஸ்திரமும் செஞ்சாச்சு, சர்க்கரை பொங்கலும் விட்டாச்சு, இல்லறமும் மகிழ்ந்தாச்சு, இனிப்புகளும் பரிமாறியாச்சு, மாடுகளும் மகிழ்ந்தாச்சு, மாட்டு பொங்கலும் விட்டாச்சு, கரும்பு தின்னாச்சு, இப்போ காணும் பொங்கலும் வந்தாச்சு, காண்பவர் கலையும் கண்டாச்சு, கண்டதும் மனமும் குளிர்ந்தாச்சு, சென்ற இடமெல்லாம் சிறப்பாச்சு, நம் தைமகள் வரவும் செழிப்பாச்சு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றியின் ஏற்பாட்டாளர், பாரதியார் உலக பொது சேவை நிதியத்தினுடைய செயலாளர், நாடறிந்த பட்டிமன்ற பேச்சாளர், நல்ல கவிஞர் முனைவர் கோ கணபதி சுப்பிரமணியன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நாவை அசைத்து நானிலத்தை காட்டியவளே, உன்னால் தமிழ், தமிழால் உன், தமிழாய் வாழும் தமிழே தண்டனிட்டு வணங்குகின்றேன். தலைமை கவியாய் பேர்பாடி ஊர்பாடி பாப்பாக்குடி கவிஞரே, கவிதை ஏரே, பல்வேறு கவிஞர்களை உருவாக்கும் கவித்தேரே வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். உளவின் சிறப்பை உலகிற்கு கூறும், உள்ளம் மகிழ்ந்து உறவுகள் இணைந்து உற்சாகம் பொங்கிட மகிழ்ச்சி தங்கிட உதிர்க்கும் கதிரவனை உளமாற வணங்கிடுகிறேன். உதிக்கும் கதிரவனை உளமாற வணங்குகின்றேன். தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கல், தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கல், புதுப்பானை பொங்கல் போல பிறக்கட்டும் புதுவாழ்வு, புதுப்பானை பொங்கல் போல பிறக்கட்டும் புதுவாழ்வு, திகட்டாத கரும்பு போல திக்கட்டும் செழிப்பு பொங்க, திகட்டாத கரும்பு போல திக்கட்டும் செழிப்பு பொங்க, அருள் வழங்கும் ஆண்டவனை இருள் விலக வேண்டுகிறேன், அருள் வழங்கும் ஆண்டவனை இருள் விலக வேண்டுகிறேன். அறுசுவை உணவு தரும் அறுவடை நாள் இது, அறுசுவை உணவு தரும் அறுவடை நாள். அல்லும் பகலும் அயராது உழைப்பது உழவராம். உழவர் உயர்வு பெற மாநிலத்தில் மகிழ்வு பெற தைமகளே வருக, அத்தை மகளே வருக. உழவர் உயர்வு பெற மாநிலத்தில் மதிப்பு பெற தைமகளே வருக, அத்தை மகளே வருக. வாழும் முறையை வகையாய் சொன்னான் வள்ளுவராம், வாழும் முறையை வகையாய் சொன்னவர் வள்ளுவராம்.
வான்புகழ் வள்ளுவர் வாக்கில் வாழ்க்கை அமைத்து வான்புகழ் வள்ளுவன் வாக்கில் வாழ்க்கை அமைத்து வளமான நிறைவான 16 செல்வம் பெற்று வளமான நிறைவான 16 செல்வம் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட வளமாற வாழ்த்துகிறேன். வாழ்வாங்கு வாழ்ந்திட வாயார வாழ்த்துகிறேன். பச்சரிசி பொங்கல் பாங்காய் படைப்போம். பாசமோடு காளைகளை கண் போன்று பார்ப்போம். நாடு செழிக்க நல்லெண்ண சிந்தனையை நாம் வளர்ப்போம். நன்றி, வணக்கம். நில அளவை துறையில் பணியாற்றக்கூடிய முதுநிலை வரைவாளராக பணியாற்றக்கூடிய திருமதி சுகீர்தா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் எழுந்து கதிர் வீசட்டும், இனிய பொழுதிது. உழவன் வியர்வை முத்தாகி விளைந்த அறுவடை நாளிது. புதுப்பானை கழுத்தில் மஞ்சள் கட்டி மகிழ்வு பொங்குமே. வெல்லமும் நெய்யும் புது அரிசியோடு வாசம் தருமே. பொங்கல் பொங்கல் என்று இல்லமெங்கும் சத்தம் ஒலிக்குமே. கணுக்கணுவாய் இனிக்கும் கரும்பு நாவில் தேனாய் இனிக்குமே. இயற்கையை வணங்கி நன்றிகள் சொல்லும் உன்னத வேளை இது. மாடுகளின் கொம்பில் வர்ணம் தீட்டி மகிழும் திருநாள் இது. உறவுகள் கூடிய அன்பை பகிரும் தமிழரின் அடையாளம் இது. வறுமையை நீங்கி வளமை பெருகட்டும் தைப்பொங்கல் நன்னாளிலே. பொங்கல் வருது கொண்டாடுவோம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் நாங்க. பொங்கல் வருது கொண்டாடுவோம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. பொங்கலோ பொங்கல். தொடர்ந்து கவியரங்கத்தின் நிறைவு கவிதை வரிகளாக எங்கும் தமிழ் வாழ்க எனும் முழக்கம் முழங்கட்டும். எங்கும் தமிழ் வாழ்க எனும் முழக்கம் முழங்கட்டும். அங்குமிங்கும் நடக்கின்ற அநீதிகளெல்லாம் விலகட்டும். அங்குமிங்கும் நடக்கின்ற அநீதிகளெல்லாம் விலகட்டும். பொங்கல் சிறக்கட்டும். எங்கும் எல்லோருக்கும் மகிழ்வு தங்கட்டும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பால் பொங்கல். கவிஞர்